அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஹெர்பல் கேர். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் நாள்பட்ட சளி, இருமல் பிரச்சனைகள், அதாவது மார்பு சளி, நுரையீரல் சளி, அப்படியே அடர்த்தியான சளின்னு சொல்லுவாங்க, அதையும் அப்புறம் இருமல், வறட்டு இருமல், இதையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்தை தான் பார்க்க போகிறோம். இந்த மருந்து தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் 30 கிராம் மிளகு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட அதே அளவு 30 கிராம் அக்கரா வேர், இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், இதையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 50 கிராம் தேன் எடுத்துக்கலாம். முதல்ல இந்த அக்கரா வேரையும் மிளகையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நான் அக்கரா வேர் ஏற்கனவே பல்வலி அந்த வைத்தியத்தில் சொல்லியிருப்பேன். இதை நல்லா இப்போதைக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துருக்கிறதுனால பாருங்கள், இந்த மாதிரி நல்ல பவுடர் ஆகிடுச்சு. ஒருவேளை உங்களுக்கு வெயில் இல்லைன்னா நீங்கள் ஒரு சட்டியில் போட்டு அதை சூடு ஏறுற வரைக்கும் வறுத்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல பவுடராக இருக்கணும். ஓகேயா? இப்போ இந்த இதில் இதை நாம் தேனில் கலந்து எடுத்து வச்சுக்க போகிறோம். தேனில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துட்டு நல்லா அந்த மருந்தோட தேன் கலந்துடுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு காயக்கழுப்பு மருந்துன்னு கூட சொல்லலாங்க. குழந்தைங்களுக்கு அதாவது 2லேருந்து 10 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு மிளகு அளவு கொடுங்க போதும். அதே பெரியவங்களுக்கு 1/4 ஸ்பூன் காலையிலையும் சாயந்தரமும் 48 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் உங்களுக்கு இலகி அது வெளியேறிடும். இதை ஒரு கிளாஸ் ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு இல்லாமல் இது யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கெட்டியாகிற மாதிரி தெரியும். அந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வரலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாருக்காவது இந்த மாதிரி அதிகமான சளி, நுரையீரலில் சளி இருக்குது, மார்பு சளி இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா இதை கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் நார்மலாக சளி இருக்கிறவங்க தொடர்ந்து 2-3 நாள் சாப்பிட்டுட்டு வந்தாலும் அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நல்ல குணம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும். ஹெர்பல் கேர் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.